Good morning. நீ இப்படி ஆயிட்ட. வாமா, டைம் ஆச்சு. பாய் பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி வந்து டியூஸ்டே மார்னிங். பூவெல்லாம் காஞ்சிருக்கு. க்ளீன் பண்ணணும், நல்லா மாற்றணும். மாற்றிட்டு ஊற்று கிச்சனுக்கு வந்த மார்னிங் வந்து ராகி இட்லி பண்ணுறேன். ராகி இட்லி பண்ணிவிட்டு டிஃபனுக்கு வந்து பருப்பு தாளிக்கிறேன். சும்மா கத்திரிக்காய் போட்டு பீஃப் பரட்டி வச்சுருக்கேன். மோர் காய்ச்சியது. இட்லி ஊற்றி வச்சிடுறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை பண்ணி கொடுக்குறேன். இட்லி வந்து ஆஃப்டர்நூன் எடுத்துகிட்டு போவாங்க. பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பின்னாடி வந்தாலே ஒரு நல்ல ஒரு நேச்சுரல் சீனரியாக இருக்கும். நிறைய கோழிங்க கத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் நைட் டைமில் தான் கொஞ்சம் இரிட்டேட் ஆகும். நைட்டு 12 மணிக்கெல்லாம் கத்திகிட்டு இருக்கோம். காலையில் 5 மணிக்கு விடிஞ்ச மாதிரி. ஆனால் செடியெல்லாம் ஒரு மாதிரி ஆகிட்டுருக்குல எதிர்காலத்தில். நான் வந்து நைட்டு வந்து பால் நல்லா காய்ச்சி தயிரோடு ஊற்றி வச்சுருந்தேன். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து வெளியில் தயிர் வாங்கவே விட மாட்டாங்க. வீட்டில் செஞ்சால் தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ நல்லது கிடையாது பேக்கெட் தயிர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி இருந்தாலும் நான் வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுருவேன். ஸோ இப்படி செய்யும்போது ரொம்ப நல்லது உடம்புக்கு. ரெகுலராக எங்களுக்கு வந்து பால் கொடுப்பாங்க, நல்ல பசும்பால். ஸோ அதில் வந்து தயிர் போட்டு நான் வந்து அதோட ஃபேட் இருக்குல்ல, ஏடு, அதெல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் நெய் பண்ணுறதுக்காக. பார்த்திங்கன்னா நிறைய வேலை இருக்குது. நைட்டு உடம்பு முடியல, ஒரு மாதிரி இருந்ததுனால அதெல்லாம் கிளாஸு பிளேட்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணவே இல்லை, அப்படியே இருக்குது. மெல்லமாக செய்யணும். பருப்பு பார்த்திங்கன்னா 2 விசில் வரைக்கும் ஒழுங்காக வந்தது. 3ஆவது விசிலுக்கு ஃபுல்லாக பொங்கிடுச்சு. நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். மேலே எப்போவுமே ஒரு துணியை சுற்றி வைப்பேன். இந்த வாட்டி கொஞ்சம் சரி 2 விசில் நல்லா தானே வந்தது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அநியாயமாக பொங்கி ஃபுல்லாக கேஸ் ஸ்டவ் சைடு ஃபுல்லாக நாசமாயிடுச்சு. அதை நம்ம உடனே துடைக்கலனாலும் திருப்பி காஞ்சிருச்சுன்னா ரொம்ப கஷ்டம். நான் எப்போவுமே எது இருந்தாலும் உடனே துடைச்சிருவேன். அதை எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நான் வாஷ் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் தான் மறு வேலையே.
யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு வேலை இரிட்டேட்டிங்காக இருக்கும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் நேரத்தில் பாருங்கள் எந்த அளவுக்கு நாசமாகிருக்கு. நான் அது வந்து இப்போ ஓரளவுக்கு தான் தொடச்சி வச்சேன், ஏன்னா டைம் இல்லை, ரொம்ப சூடாக இருக்குது எல்லாமே. சரி, பசங்க போனதுக்கப்புறம் தான் இதெல்லாம் எடுத்து நல்லாவே வாஷ் பண்ணி வைக்கணும், இல்லாட்டி அந்த காரம் மாதிரி இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி இது பாருங்க. அதுக்குள்ளேயே அப்படியே நல்லா அந்த சூட்டுக்கு ஒட்டிடுச்சு. ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், இன்னும் அப்புறமா க்ளீன் பண்ணிக்கிறேன். இட்லி ரெடி ஆகிடுச்சு. நம்ம நார்மலாக இட்லி செய்யறதை விட இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சுட்டு ரெகுலராக சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் இதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் ஃபாலோவே பண்ணலை. வீட்டில் வந்து பொம்பளை பசங்களாம் இருக்காங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூபி கற்றுக்கிட்டே இருந்தான். கூப்பிட்ட உடனே பாருங்க ஆள் ரொம்ப அடி. பாவமாக இருக்குது அவனை பார்த்தாலே. வீட்டுக்குள்ளே அடங்கி இருக்கிறதே கிடையாது, பார்க்க அவ்வளோ பாவமாக இருந்தாலும். இங்கே பிளாக்கி எங்க? என்னடா பிளாக்கி எங்க? ஸ்கூபி இங்கே பார். ஸ்கூபி, எப்படி இருந்த நீ இப்படி ஆயிட்ட? ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் ஒரு சின்ன கிளிப்பு நான் போட்டு காட்டுறேன், இவன் எப்படி இருந்தான்னு சொல்லிட்டு. அடிபட்டு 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 ஆள் ரொம்ப இதாகிட்டான். என்ன தேடுற? பிளாக்கியை தேடிட்டு இருக்கான். அவன் வெளியில் ஜாலியாக சுற்றிட்டு இருப்பார். முன்னாடி போய் பார்ப்போம். என்னடா காணுமே அவனை? எங்கே போயிட்டான்? சரிப்பா, உள்ள எனக்கு நிறைய வேலை இருக்குது. வையா உள்ள வா. வாடா வா பிளாக்கி. ஸ்கூபி வா வா. ஸ்கூபி வா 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 வா. ஒத்த கையில் நான் வீடியோ எடுக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நானும் ஒரு ட்ரைபாட் ஆர்டர் பண்ணி வாங்கலான்னு பார்க்குறேன். அங்கே ஃப்ரெண்ட்ஸ், இட்லி பாருங்கள். நான் இதோட லிங்க், இந்த மாவு அரைக்கிறதுக்கான, இந்த ராகி பேட்டர் அரைக்கிறதுக்கான லிங்க் வந்து நான் ஆல்ரெடி இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள், லிங்க் ஆட் பண்ணுறேன். ரொம்ப ஹெல்த்தி, கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். அது ஏன் இப்படி வந்து போகுதுன்னா, கொஞ்சம் தண்ணி நான் நிறைய தான் ஊற்றினேன், ஸோ அதனால தான் அப்படி போகுது.
யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சிம்பிளாக பருப்பு பண்ணால் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். டிஃபனுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல மைல்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் வந்து என்னென்னா இதில் மெயின் ஃப்ளேவரே என்னென்னு பார்த்திங்கன்னா அந்த பச்சை மிளகா தான். காரம் அவ்வளோ தெரியாது. நான் நிறைய பச்சை மிளகா போட்டிருக்கேன் ஆக்சுவலி. அந்த நல்லா கடைஞ்சி விட்டோன்னா ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். அந்த பச்சை மிளகா வாசம் வந்து அந்த பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கடுகு தாளித்தா எல்லா இடமும் நாசமாயிடுது. நான் உடனே பிளேட் போட்டு மூடிடுவேன். ஆனால் இந்த வீடியோ எடுக்கிறதுனால என்னால் வந்து எதுவுமே கரெக்டாக பண்ணலை. கடுகுக்கு பிளேட்டை போட்டு மூடினவ நான் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போடும்போது சும்மா அப்படியே ஸ்மோக்கு சும்மா தெரிச்சிருச்சு. ஐயோ, இடம் ஃபுல்லாக எண்ணெய். பாதி கடுகு வெளியில் தான் வந்துடும் போல் இருக்குது. நான் அதனால் என்ன பண்ணுவேன், ரொம்ப கான்ஷியஸாக க்ளோஸ் பண்ணிடுவேன். சிம்பிளாக பண்ணுறது, ஆனால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்கும். நல்லா குளிர்ச்சியும் வேறு சிறுபருப்பு. ஸோ நல்லாயிருக்கும். சிறுபருப்பு வந்து ரொம்ப வந்து திக்காக பண்ணால் நல்லா இருக்காது டிஃபனுக்கெலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா லூஸாக இருந்தால் தான் நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மார்னிங் வந்து தோசை, ராகி தோசை. என் சின்ன பொண்ணு வந்து வீட்லேயே சாப்பிட்டு போயிடுவாங்க. என் பெரிய பொண்ணு வந்து ரெடியாக கீழே வர்றதுக்கே ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா அவளே தலை வாரிட்டு வருவாள். ஸோ அதனால் அவளுக்கு மட்டும் நான் என்ன பண்ணுவேன்னா ஒன்று தான் சாப்பிடுவாங்க மேக்ஸிமம். நான் எவ்வளோ முட்டி மோதி கொடுத்தாலும் அதுக்கு மேலே அவங்களுக்கு இறங்காது. ஸோ அவளுக்கு நான் வந்து ஏன்னா டைம் இல்லை முதல்ல, அதுதான். அவங்களுக்கு ஸ்கூலுக்கு போனோன்னா இப்போ என் பெரிய பொண்ணுக்கு வந்து இன்றைக்கி வந்து +2 அவள் எழுதிட்டுருக்கா கெமிஸ்ட்ரி எக்ஸாமு. பாவம் நைட்டெல்லாம் படிச்சுட்டு இருந்தா. அப்பப்போ நான் வந்து காஃபி போட்டு கொடுத்துட்ருந்தேன். நல்லபடியாக எக்ஸாம் எழுதிட்டு வருவாங்க நான் நம்புகிறேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து ப்ரேயர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நீங்களும் வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்லேயும் யாராவது பசங்க இருந்தாங்கன்னா என்னோடய விஷஸ். அவங்களும் வந்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதணும். அவங்க படித்ததெல்லாம் வந்து நல்லபடியாக எக்ஸாமுக்கு வரணும். படித்தது நல்ல ஞாபக சக்தியோடு எழுதணும். அதுதான் மெயின். நான் வந்து பார்த்திங்கன்னா என் பசங்களை வந்து ரொம்ப படிப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். அவங்களுக்கே தெரியும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு வந்து நான் கைடன்ஸ் கொடுப்பேன், அவ்வளோதான். ஏதாவது அவங்களுக்கு தேவைன்னா. மற்றபடி வந்து நான் வந்து மார்க்லாம் கொஞ்சம் கம்மியாக எடுத்தால் கூட நான் அவங்களை வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கறதில்ல. படிங்க, படித்தா நல்லது அப்படின்னு சொல்லுவேன், அவ்வளோதான். பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ரொம்ப ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து ஸ்கூலில் ரொம்ப ப்ரெஷர் இருக்கும். அந்த நேரத்தில் வந்து நம்மளும் வந்து அவங்கள வந்து இது பண்ணாமல் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தோம்னாவே அவங்களுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். மைண்ட் அவங்களுக்கு வந்து நல்ல ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ப்ரெஷர் இல்லாமல் இருந்தாலே அவங்க வந்து நல்லபடியாக படிப்பாங்க. அவங்களுக்கான அந்த ஒரு ஸ்பேஸும் கொடுக்கணும். ஸோ அதனால் நான் வந்து மேக்ஸிமம் வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காம தான் நான் இருக்கேன். நான் வந்து கேட்பேன் பசங்கக்கிட்ட, இட்லி வந்து தனியாக கொடுக்குறேன், குழம்பு தனியாக கொடுக்குறேன்னு. இல்லை எனக்கு வந்து இப்படியே கொடுங்க. ஏன்னா மத்தியானம் வந்து அவங்களுக்கு அந்த குழம்புல தொட்டு சாப்பிட்றதுக்கெலாம் முடியாது. ஸோ அதனால் வந்து நான் அந்த சூடாக பருப்பு இட்லியில் வந்து இந்த பருப்பு ஊற்றிட்டோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கும் தோசை ரெடி ஆகிடுச்சு. ஷைனி வா, இங்கேயே உட்காரு வந்து. எல்லாம் பேக் பண்ணியாச்சு. வந்துட்டியாடா? டே பிளாக்கி, உன்னாதான் தேடுறான் போல ஸ்கூப்பி. நான் கத்து வா. ஓ சீக்கிரம் உட்காரு. அவ ரெடி ஆயிட்டாளா? ரோஷினி வாமா, டைம் ஆச்சு, சாப்பிடு. இதுக்கு முன்னாடி நான் பார்த்தீங்கன்னா 2 பேருக்கும் தலைவலிட்டு எனக்கு டைமே இருக்காது.
பெரிய பொண்ணே வாரிக்கிறதுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. சந்தனத்தெல்லாம் நல்லா இழைச்சி வச்சுட்டு போவாங்க. நல்லபடியாக எழுதிட்டு வர ரோஷினி. ஆல் த பெஸ்ட். பாய் பாய். கிளம்பியாச்சு 2 பேரும். நிறைய வேலை இருக்குது உள்ள. என்னால் ஃபுல்லாலாம் வீடியோ எடுத்து போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பாருங்கள், எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது. நான் இனி எல்லாமே நீட் பண்ணணும். உங்களுக்கு நான் குக்கிங் அவ்வளோ ரெசிபி போட்டு அந்தளவுக்கு பார்க்குற மாதிரி தெரியல. ஆனால் வ்ளாக் நல்ல ரெஸ்பான்ஸு. எனக்கு எது பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஹெல்த்தி ரெசிபீஸ்லாம் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஓகே, பாய்.